வணக்கம் சார். திருக்குட்டி காசு காஞ்சிபுரம். இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ சோல்ட் அவுட் வீடியோ. ஓம்னி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 நாள் முன்னாடி வீடியோ பண்ணியிருப்போம். 90 ரூபா சொல்லியிருந்தோம். நிறைய பேர் நேரில் வந்து பார்த்துட்டு ஓனர் அதிகம் அது ரொம்ப கம்மியாக கேட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆற்காட்டில் நம்ம நண்பரோட காசு கொண்டு அனுப்பிச்சு பேசி கொடுத்துட்டோம். வண்டி வந்து சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. இந்த வண்டி கொஞ்சம் கம்மியாக தான் கொடுத்துட்டோம். ஆனால் ஏதோ ஒரு சின்ன லாபத்தில் கொடுத்துட்டோம். வண்டி சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. நிறைய பேர் இந்த வண்டி கேட்டிருந்தீங்க. இந்த வண்டி முடிஞ்சிச்சு. வேறு எதனா ஓம்னி வந்தால் வீடியோ பண்ண பாருங்க. நன்றி, வணக்கம்.